ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்கலாம். பால் பாயாசம். அதுக்கு கொஞ்சமாக 50 கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி ஊற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டுருங்க. இந்த மாதிரி 1-2 அரைச்சி வச்சுருங்க. கொரகொரப்பாக அரைச்சிருங்க. அப்புறம் அடிக்கனமான பாத்திரத்தில் பால் வச்சுருங்க. 1 லிட்டர் பால் நான் வச்சுருக்கேன். இப்போது பால் பொங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச அரிசி எடுத்து போட்டுருங்க. அப்புறம் கீழே அடி பிடிக்கும், அதை நம்ம நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டே இருங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டே இருங்க. ஸ்லோ ஃப்ளேம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா பால் பொங்கி வெளியே வந்துடும். இந்த மாதிரி அப்பப்போ கிண்டிகிட்டே இருங்க. அரிசி ஒரு 10-7 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் அரிசி வெந்துருச்சு. நான் மில்க் கண்டன்ஸ் மில்க் சேர்க்குறேன் பால் பாயசத்துக்கு. ஓரங்கள்லாம் ஒட்டியிருக்க பாலாடையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ராப் பண்ணி போடுங்க. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து போட்டுருங்க பால் பாயசத்தில். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.